வணக்கம், வெல்கம் டு சிலோன் ஜீவன். நாங்க இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லிச்சுன்னா, சுவிஸ்ல பாசல் நகரத்தில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனை தான் போயிட்டு பார்க்க போறோம். பாசல் சிட்டியில உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பெரிய ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். கூடவே டிராவல் பண்ணிட்டு வாங்க, போயிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்ப்போம். ரயில்வே ஸ்டேஷனை பார்க்க போக முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஸ்டேஷனோட முன்பக்கத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதில் ரேம் ஒன்று நிற்கிது, முதலாம் நம்பர் ரேம் ஒன்று நிற்கிது. இப்போ தெரிகிற அந்த பெரிய பழைய பில்டிங் ஒன்று, அதுதான் ரயில்வே ஸ்டேஷனோட முன்பக்கம். ரொம்ப பழைய பில்டிங் ஒன்று தான். ரெண்டு சைட்டுக்கும் அப்படி மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. ரெண்டு சைட்லேயும் ரயில்வே ஸ்டேஷனோட ரெண்டு சைட்லேயும் மணிக்கூட்டு கோபுரம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கு 3 பெரிய வாசல் இருக்குது. இந்த 2 வாசல் தெரியுது முன்பக்கம். அப்படியே என்னோட இடது பக்கத்தில் இன்னொரு வாசல் ஒன்று இருக்குது, பெரிய வாசல் ஒன்று. முன்னுக்கு என்டர் பண்ணுறதுக்கு 3 வாசல் இருக்குது. நாங்கள் இப்போ மெயின் பாதையால் போவோம். என்னோட வலது பக்கத்தில் உள்ள இந்த பெரிய மெயின் டோரால் உள்ள போவோம். நார்மலாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்த முன்பக்கத்திலேயே சனங்கள் முட்டி வலியும், அப்படி சனமாக இருக்கும். இந்த கொரோனா காரணத்தினால தான் சனமே இல்லாமல் இருக்குது. இல்லாட்டா இந்த ஏரியாலாம் சன கும்பலாக தான் இருக்கும். இந்த வாசலால் உங்களுக்கு என்டர் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாலே ரொம்ப கஷ்டமான விஷயம். அவ்வளோ சனமாக இருக்கும். வாசலில் வந்தோடனே ஒரு பிச்சைக்காரன் தான் நிற்கிறாரு. ஓகே, இதுதான் ரயில்வே ஸ்டேஷனோட உள்பக்கம், முன்பக்கம். முன்னுக்கு 2 சைட்லேயும் கடைகள் இருக்குது, சாப்பாட்டு கடை. இந்த சைட்டில் மிக்ரோஸ் சொல்லி அதுக்கு ஒரு கடை தான் இருக்குது. இதில் பேங்க், ஏடிஎம், பேங்க்குகள் இருக்குது. நேரம் முன்பு டிவி ஓடிட்டு இருக்குது. வந்து ட்ரெயின் போகிற வர டைம்கள் பெரிய டிவி ஒன்று கூட்டியிருக்காங்க. இதில் மேலுக்கு போனால் தான் வந்து நாங்கள் ட்ரெயின் ஏற முடியும். இந்த படியால் மேலே போய் மறுபடி கீழே இறங்கணும். ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் 17 பிளாட்ஃபார்ம் இருக்குங்க எல்லாமே மொத்தமாக. ஓகே, வாங்க மேலே போயிட்டு பிளாட்ஃபார்மால் இறங்கி போய் ட்ரெயினை பார்ப்போம். ட்ரெயின் அடிச்சிருக்க இடங்களை இந்த படியால் மேலே போகணும். இந்த படிகளே என்டர் பண்ண முடியாமல் ஊட்டி அப்படி சனம். இப்படி வெடிச்சு ஒழிப்பே நான் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்ததே இல்லை. எனக்கே பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது. இப்படி சனம் இல்லாமல் இதை நான் பார்த்ததே இல்லை. ஒரு வாரம் என்டர் பண்ண முடியாது. இதுக்குள்ளே போயிட்டு ரெயினை போய் சேர்ற அளவிலே வேணாமண்டு போயிடும். அப்படி சனமாக இருக்கும். பின்னேரம் காலமே வேலை முடிகிற டைம், வேலை தொடங்குகிற டைம், மத்தியானம் தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும் சனம். அதுவும் இப்படி வெளிச்சு போயிருக்கு, அது கொஞ்சம் குறைவாக இருக்கும் சனம். இப்படி ரோடம் பார்த்ததில்லை. ஓகே, மேலே வந்தாச்சு. கீழுக்கு 1 2 3 மட்டும் இருக்குது பிளாட்ஃபார்ம். 4 பிளாட்ஃபார்ம் கீழே இருக்குது. இதில் 5 மாறும் தான் மேலுக்கு. அதுக்கு கீழ் பக்கத்தில் போய் போகணும். அதுக்கு படியில் மேலே வரத்து கீழே போகணும். இந்த 5 6 பிளாட்ஃபார்ம் 2 சைடும், இடப்பக்கம் வலப்பக்கம் 2 சைடு தலைமறங்கி போகிறதுக்கு மாதிரி தான் இருக்கும் வந்து பாதை. 2 சைட்லேயே நிறைய கடையெல்லாம் இருக்குது. வந்து ஒரே கடை தான். ஹோட்டல், சாப்பாட்டு கடை, உடுப்பு கடை, மணிக்கூட்டு கடை, நகை கடை, ஃபோன் கடைன்னு சொல்லி முழுக்க ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி தான் இது கிட்ட மட்டும் இருக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி தான். இந்த கடைகளுக்குள்ளேயுமே எதுக்கையுமே கால் வைக்க முடியாது, அப்படி சனமாக இருக்கும். ஆனால் எந்த சனத்தையுமே காணல. இப்படி வரைச்சு ஓடி போயிருக்குது. ஒரு ட்ராம் ஃபால்ட் ஒன்றில் நிற்கிற சனம் தான் இன்றைக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிது. மொத்தம் 14 பிளாட்ஃபார்ம் இருக்குது. 14 பிளாட்ஃபார்ம் வந்துன்னா 14 ட்ரெயின் ஒரே தடவையில் வலிக்கிடும், ஒரே தடவையில் வந்து நிற்கும். அப்போ நினச்சி பாருங்கள் எவ்வளோ சனம் போய் தெரிகிற ஒரு இடம்னு சொல்லி. இப்படி வலிச்சு போயிருக்குது. இந்த 11 12 2 சைட்லேயும் பிளாட்ஃபார்ம். ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் மரங்கள் சைட்லேயும் ஒவ்வொரு டிவி ஊட்டியிருக்காங்க. ட்ரெயின் டைமுகள், எங்கே போகிறது, எங்கே வாரது, எந்த டைம் போகும், எந்த டைம் வரும் இந்த ட்ரெயின்னு சொல்லி. இந்த இதில் 14 15 இந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டோம். அதுவும் 2 சைட்டும் எல்லா பிளாட்ஃபார்முமே வந்து இடப்பக்கம் வலப்பக்கம் 2 சைட்டில் அங்கே கீழே போகிறதுக்கும் மேலே வாரதுக்கும் இடம் இருக்கும். இதான் நான் கடைசி தொங்கல் பிளாட்ஃபார்ம் வந்து 16 17 வந்து 17 பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் இந்த பாசல் சிட்டியில் இருக்கிற பெரிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு இருக்குது. மற்ற சுவிஸில் நிறைய ரயில்வே ஸ்டேஷன் கூட 65 70 பிளாட்ஃபார்ம் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது. வந்து ஜெனீவா, பேர்ன், வேறு வேறு சிட்டியெல்லாம் வந்துருக்குது சூரிச்சில். இது பாசல் சிட்டியில் இதுதான் பெருசு.
இந்த 2 சைட்டும் கடைகள் இருக்குது. நேரம் முன்னாடி மீடியா மார்க்கெட் இருக்குது. மற்ற ஓஸ்னர் ஸ்போர்ட்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ் சாமான்கள் விற்கிற கடை ஒன்று இருக்குது. ஸ்போர்ட்ஸ் உடுப்புலேருந்து சப்பாத்துலேருந்து சகல ஸ்போர்ட்ஸ் சாமான் வாங்கலாம். மற்ற டோசம் பார்க்கணும்னு சொல்லி சரியான சப்பாத்து பேக்குகள் விற்கிற கடை ஒன்று இருக்குது. ரொம்ப பெரிய கடை தான் அது இருக்குது. இந்த வேலை பக்கத்தில் வந்து புக் கடை ஒன்று இருக்குது. கணக்கு கடையை துறக்கையில் பூட்டியிருக்காங்க வந்து. வாங்க நாங்கள் இந்த 17 நம்பர் 16 இந்த பிளாட்ஃபார்ம் கீழே இறங்கி போயிட்டு பார்ப்போம் ட்ரெயின் ஏதாச்சும் நிற்காமன்னு சொல்லி. இந்த என்னோட வேலை பக்கத்தில் ட்ரெயின் ஒன்று இருக்குது. இது வந்து 2 மாடி ட்ரெயின் வந்து 2 தட்டுக்கு உள்ளது. நிச்சயம் இது தூர இடத்துக்கு போகிற ட்ரெயினாக தான் இருக்கும். சரியான தூர இடங்களில் போகிற ட்ரெயின் தான் இப்படி பெரிய ட்ரெயினாக இருக்குது பெரும்பாலும். மற்ற சைட்லேயே ஒரு சின்ன ட்ரெயின் ஒன்று இருக்குது. இது சின்ன ட்ரெயின் வந்து நிச்சயம் கிட்ட இடங்களுக்கு தான் போகும். வந்து பாசல் சிட்டியோட உள்ள போர்டர் இடங்களுக்கு தான் போகும். வந்து பக்கத்தில் இடங்களுக்கு தான் போகும். ஆனால் சரியான நீளம் தான். அதே மாதிரி 2 தட்டு இல்லை, ஆனால் வந்து சரியான நீளமான ட்ரெயின் தான். இது வந்து பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லி. அதுக்கும் 10 ட்ரெயினை தொடுத்து வச்சுக்காங்க. இந்த பாருங்கள் உங்களுக்கு விளங்கும் பார்க்க சரியான நீளமான ட்ரெயின் தான். வந்து அவ்வளோ சனம் தான் போகும். ஆனால் இப்போ உள்ளுக்கு ஒரு சனத்தையும் காணல, ஃபுல்லாக வலிச்சு போயிருக்கு கொரோனா காலங்களுக்கு காரணம். இந்த இவ்வளோ நீளம் இந்த ட்ரெயின் வந்து. வாங்க உள்ளுக்கு ஏறிட்டு பார்ப்பேன். சனம் இல்லை தானே உள்ளுக்கு போய் ஏறி பார்க்கலாம். சனம் கூட வந்தபடியாக சனம்னு சொல்லிச்சுன்னா இதில் கதவு திறந்த உடனே உள்ளுக்கு என்டர் பண்ண முடியும் சனமாக இருக்கும். வந்து இந்த பட்டனை மாற்றிட்டு வந்தாச்சு. பாருங்கள் உள்ளுக்கு என்டர் பண்ணணும். ரொம்ப அழகாக இருக்குது ட்ரெயின் வந்து. அப்படி நீட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக நல்ல நீட்டாக இருக்குது. ஒரு சனத்தையும் தான் காண இல்லை. இது இப்போ அப்படியே தான் ஃப்ரீயாக தான் போகும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ட்ரெயின் வலிக்கிட்டுரும். இந்த மேலுக்கு பாருங்கள் ஓல்டன்னு சொல்லி எழுதியிருக்கு. அந்த ஓல்டன்னு சொல்லி சொல்கிற இடத்துக்கு தான் இந்த ட்ரெயின் போக போகுது. S3 போட்டுருக்காங்க. S3 சொல்லி போட்டால் இங்கே சுவிஸில் வந்து லோக்கல் ட்ரெயினை தான் S3 சொல்லி சொல்கிறது. அந்தந்த சிட்டிக்குள்ளே மட்டும் ஓடுற ட்ரெயினை தான் S3 சொல்லுவாங்க. வந்து பெரும்பாலும் தான் அதுதான் நிச்சயமாக S3 சொல்லிச்சுன்னா அந்தந்த சிட்டிக்கு ஓடுற ட்ரெயின் தான். வந்து இது எங்களோட சிட்டியை தாண்டி வேறு சிட்டியில் போகாது. இந்த ஓல்டன்னு சொல்கிற இடத்தோட அப்படியே திரும்பி யூட்டர்ன் போட்டு மறுபடி இங்கே பாசல் ஸ்டேஷனுக்கு வந்துடும். திரும்பி வந்து இந்த சைட்ல எல்லாம் ஆக்கள் இருக்கிறதுக்கு சீட் இருக்குது. அப்படியே மடித்து விடலாம். அப்புறம் ஆக்கள் எடுக்கணுன்னு. சரி வாங்க வெளியே போவோம். அது ட்ரெயின் நின்று கொண்டே போகும். ஓகே வெளியே வந்துட்டு நாங்கள் இனி மறுபடியும் மேலுக்கு போவோம். பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்கணும்னு சொல்லி மறுபடி இந்த ட்ரெயினை தொடுத்து வச்சுக்காங்க. ரெண்டும் சேர்ந்து தான் போவோம். பெரும்பாலும் பின்னேற டைம்களில் போகிற ட்ரெயின் முழுக்க அப்படி தொடுத்த ட்ரெயின் தான் போவோம். அவ்வளோ நீளமான ட்ரெயின். ஏன்னா அவ்வளவு சனமாக இருக்கும். இந்த இப்படி சின்ன டிவியோ ஒன்றும் போட்டிருப்பாங்க. ஒரு பிளாட்ஃபார்ம்லேயுமே கீழுக்கும் போட்டிருப்பாங்க. அப்படி சின்ன டிவி எத்தனை மணிக்கு ட்ரெயின் வலிக்கிடுது, எத்தனை மணிக்கு அடுத்த ட்ரெயின் வருது, அதுக்கு அடுத்து எங்கே போகுது எல்லாம் நீட்டாக ஓடிக்கொண்டே இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்கும். மேலுக்கு நிறைய இடங்களை வரிசையில் வச்சுருப்பாங்க. இனி வாங்க நாங்கள் முன்பக்கத்தில் போவோம். இதில் போய்ட்டு டிக்கெட் எடுக்கிற இடத்த போயிட்டு பார்ப்போம். நார்மலாக அந்த நேராக முன்பு தெரியுது. அதில் மெஷின்லேயே மடிக்கலாம் டிக்கெட் வந்து. அடுத்த கவுண்டரில் போயிட்டு நாங்கள் டிக்கெட் எடுக்கலாம். நீங்கள் இதுதான் டிக்கெட் கவுண்டர். டிக்கெட் கவுண்டருக்கு எங்கள் கால் வைக்காமல் இருக்கிறது அம்மாடி. அதுவும் ஒரு பேர் தான் இருக்குது. ஒரு சனத்தை எங்கள் காலையில் இருக்குல்ல. வேலை செய்கிறவங்க மட்டும்தான் நிற்கிறாங்க போல இருக்குது. அதுவும் எல்லாம் கொரோனாவுக்கு போகிற டெசின்ஃபெக்ஷன் மருந்து எல்லாம் வச்சு தான் வச்சுருக்காங்க. இது வாங்க முதல் போனது நாங்கள் பெரிய வாசலால் போனாங்க. இதுவும் பெரிய வாசல் தான். இது அடுத்த வாசலால் வெளியேறோம். வெளியே போகலாமே போயிட்டு பார்ப்போம். ஓகே இப்போ வெளியே வந்தாச்சு. வந்தோடனே 3 ட்ராம் வந்து போயிட்டு இருக்குது. 10ஆம் நம்பர் ட்ராம் வந்து போகுது. ட்ராமுக்குலேயும் சின்ன சரியான குறைவாக இருக்குது. இதில் பக்கத்தே டாக்ஸி அடிக்கிற டாக்ஸி ஸ்டாண்ட் இருக்குது. இதில் நிறைய டாக்ஸிகள் நின்று இருக்குது. இன்றைக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. இன்றைக்கு என்ன இப்போ குறைவு போல் இருக்குது. டாக்ஸி ஓட்டாங்க குறைவாண்ட வழியாக இப்போ டாக்ஸிகள் எல்லாம் சரியான குறைவு. கொஞ்சம் தான் நிற்குது. இவ்விடம் எல்லாம் ஒரே சன கூட்டமாகவே தான் இருக்கும். வந்து ஒரு சனத்தையுமே காண இல்லை. இன்னைக்கெல்லாம் நிறைய ஹோட்டல்கள் எல்லாம் இருக்குது. இப்போ டூரிஸ்ட் இல்லாததில் அந்த ஹோட்டல்லாம் மூடி இருக்கிறாங்க.
இந்த நேரம் முன்னுக்கு பஸ் நின்று கொண்டு இருக்குது வந்து அது ஏர்போர்ட்டுக்கு போகிற பஸ் வந்து பாசல் ஏர்போர்ட்டும் இருக்குது. ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துல இருக்கும். ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சீலோன் ஜீவன் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படி தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேர. நன்றி.